வணக்கம். கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த லாலி விவசாயி, நான் விவசாயி. காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் விவசாயிகளில் ஒருவன் நான். என் மன வருத்தத்தை கூட வந்துள்ளேன். விவசாயம் தான் இந்தியாவோட முதுகெலும்பு சொல்லியே விவசாயத்தை பார்க்க முடியாம முதுகு பின்னாடி ஒழிச்சு வச்சுட்டாங்க. பெற்றவங்க எல்லாம் பிள்ளைங்கள நீ பெரிய கலெக்டர் ஆகணும், நீ பெரிய இன்ஜினியர் ஆகணும், நீ பெரிய டாக்டர் ஆகணும், அப்படி ஆகணும் இப்படி ஆகணும்னு சொல்லி வளர்க்குறாங்களே தவிர நீ விவசாயமும் பண்ணணும்னு சொல்லி வளர்க்குறாங்களா? விவசாயம் பண்ணுறவனுக்கு பொண்ணே கொடுக்கப்படுகிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. சோறு அனைவருக்கும் வேணுமா, ஆனால் யாரும் விவசாயம் பண்ண மாட்டாங்களாம். தண்ணி அனைவருக்கும் வேணுமா, ஆனால் யாரும் சேமிக்க மாட்டாங்களாம். நிழல் அனைவருக்கும் வேணுமா, ஆனால் யாரும் மரம் வளர்க்க மாட்டாங்களாம். இப்படியே போனா ஒரு காலத்துல விவசாயி மட்டும் இல்ல, விவசாயமும் எங்கேயாச்சும் காணாம போயிடும். புள்ள நிலங்களும் வீடுகளாச்சு, விவசாயி வாழ்க்கை பால போச்சு. சொத்துக்கு என்ன பண்ண போற சொல்லு ஒரு ஜனமே, நம்ம சந்ததிகள் நமக்கு பின்னே இங்கே வாழணுமே. பொட்ட நிலத்தெல்லாம் கூறு பாட்டு வித்துட்டாங்க, நில நட்டு எடுத்தெல்லாம் கல்ல நட்டு வச்சுட்டாங்க. சோலைகளை செதுச்சாங்க, ஆலைகளை அமைச்சாங்க, ஏரிகளை ஏரியாவ ஆக்கி புட்டாங்க, ஏரிகளை ஏரியாவ ஆக்கி புட்டாங்க. இப்ப வெளுத்துல மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க, இப்ப வெளுத்துல மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. பணம் சம்பாதிக்க 1000 வழி இருக்கு, ஆனா சோறு சாப்பிட விவசாயம் மட்டும்தான் இருக்கு. படிக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, விவசாயம் பண்றவனும் கடவுள் தான். கட்டிடங்கள் உருவா வயக்காட்ட அழிச்சாங்க, பட்டினியா பல 100 விவசாயி மடிஞ்சாங்க. கண்ணை கட்டி விட்டது போல்